Glory to God. உங்களுக்கான இன்றைய வசனம் தானியேல் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஞானமுள்ளவர்கள் வானத்து ஒளியைப் போல பிரகாசிப்பார்கள். ஜனங்களை நல்ல வழியில் நடத்துகிற ஞானவான்கள் நட்சத்திரங்களைப் போல ஒளி வீசுவார்கள். நாம் ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். பிறரை நன்மையான பாதையிலே நாம் நடத்த வேண்டும். ஆண்டவரை அறியாதிருக்கிறவர்களை ஆண்டவருக்குள்ளே நடத்த நாம் ஞானமாயிருக்க வேண்டும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.